நீ மோகனா என்னடா ராமு ஃபோன்ல திடீர்னு எமர்ஜென்சி அலர்ட்னு மெசேஜ் வந்துச்சுடா. டக்குனு ஃபோன் சவுண்டா வைப்ரேட் ஆகுறா. அது ஒண்ணும் இல்லடா, அது பத்தி நான் சொல்றேன், உட்காரு. அது என்னன்னு பார்த்தோன்னா நேஷனல் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் அத்தாரிட்டி, அது தமிழ்ல பார்த்தோன்னா தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணையம்னு சொல்லுவாங்க. அவங்க வந்து ஒரு டெஸ்டிங் மெசேஜா 20ஆம் தேதி வந்து புதுச்சேரி மற்றும் தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து பொதுமக்களுக்கும் அந்த மாதிரி ஒரு சாம்பிள் மெசேஜை சென்ட் பண்ணியிருக்காங்க. ஓ அப்படியாடா, அதை பத்தி கொஞ்சம் தெளிவா சொல்றோம். அதாவது பார்த்தோன்னா நம்மளுக்கு இன்னைக்கு வந்து பார்த்தியா அக்டோபர் 20, இது வந்து ஒரு டெஸ்டிங்காக அவங்க சாம்பிளுக்கு சென்ட் பண்ண மெசேஜ். இதை வந்து நம்ம ரொம்ப முக்கியமாக எடுத்துக்க தேவையில்லை. ஆனால் இனி வரும் காலங்களில் வந்து இந்த தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணையம் அவங்க அனுப்புகிற மெசேஜ் வந்து நம்மளுக்கு ரொம்பவே முக்கியத்துவமாக இருக்கும். ஏன்னு பார்த்தோன்னா இப்போ வந்து ஒரு சுனாமி அதுன்னு வச்சுப்போம், நம்ம வந்து நியூஸில் பார்த்தோ இல்லை ரேடியோவில் கேட்டோ வந்து தெரிஞ்சுக்க தேவையில்லை. ஏன்னா இது அனைத்து பொதுமக்களுக்கும் வந்து அவங்க சென்ட் பண்ணிடுவாங்க. இன்னைக்கு வந்து ஒரு டெஸ்டிங்காக அவங்க சென்ட் பண்ணது நம்மளுக்கு ஃபியூச்சரில் அது ரொம்பவே உதவியாக இருக்கும். நம்ம அந்த மெசேஜ் வந்தவுடனே கொஞ்சோட நேரத்தை வீணடிக்காமல் வந்து தயாராகிறதுக்கு இது உதவிகரமாக இருக்கும். பரவாயில்லண்ணா, நம்ம அரசாங்கம் ரொம்ப நல்லா செயல்பட்டுருக்காங்கண்ணா. பாராட்டு விஷயம்டா. ஆமாண்டா, இப்போதான் நான் சொன்ன புரியுதுலடா. புரியுதுடா, வரேன்டா.